ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற பழனி தாலுக்காவுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்ததே நல்லா உச்சி வெயில் நேரம்னால ஃபஸ்ட்டு ஜில்லுன்னு ஒரு ஐஸ் போட்டு ஒரு ஜூஸை சாப்பிட்டுட்டு நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொதுவாகவே திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டை பார்த்திங்கன்னா நிறையா டூரிஸ்ட் பிளேசஸ் நமக்கு இருக்குது. அதில் சின்ன சின்ன பிளேசஸும் நிறையா இருக்குது. இந்த பழனி சரௌண்டிங்கை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா டேம்ஸ் இருக்குது. அமராவதி டேம் இருக்குது, திருமூர்த்தி டேம் இருக்குது, பாலாறு பொந்தலாறு டேமு. அதோடைய வியூலாம் நம்ம கொடைக்கானலில் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். கொடைக்கானல் போகிற வழியிலே நம்ம அந்த பாலாறு பொந்தலாறு வியூலாம் பார்க்கலாம், செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு சின்ன டேம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிற டேம் எங்கே இருக்குன்னா, பழனியில் வந்து 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பாப்பம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் லாஸ்ட்டு எண்டு போகணும். அங்கே தான் நம்ம பார்க்க போகிற குதிரையாறு டேம் இருக்குது. இந்த குதிரையாறு டேமுக்கு ஸ்டோரேஜ் தண்ணி எங்கேருந்து வருதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம கொடைக்கானலில் உள்ள இந்த கூக்கால் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி இங்கே வந்து ஸ்டோர் ஆகும். கூக்கால் தண்ணி தான் இந்த குதிரையாறு டேமுக்கு சோர்ஸ். அதே போல் பார்த்திங்கன்னா, இந்த குதிரையாறு டேமில் ஒரு சின்ன ஃபால்ஸ் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. கொஞ்சம் டேம்லேருந்து லெஃப்ட் சைடு உள்ளே போனோம்னா அந்த ஃபால்ஸுக்கு போகலான்னு சொல்லி சொன்னாங்க. சான்ஸ் இருந்தால் நம்ம அதையும் பார்ப்போம். இப்போ போகிற ரூட்டை பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம பழனியில் வந்து உடுமலை போகிற ரோடை சூஸ் பண்ணணும். உடுமலை போகிற ரோட்லேயும் நம்ம அந்த சண்முக நதின்னு சொல்லிட்டு ஒரு பாலம் வரும். அந்த இடத்துல லெஃப்ட் எடுக்கணும். ரைட் எடுத்த த்ரூவாக உடுமலை போகும். லெஃப்ட்டு எடுத்து தான் நம்ம அந்த பாப்பம்பட்டி ஊருக்கு போக முடியும். அங்கே மட்டும் 2 இடத்த மட்டும் நீங்கள் லேண்ட்மார்க் பண்ணிக்கோங்க, அதை நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா, நம்ம பழனியில் வந்து அந்த சண்முக நதி போகிற வழியிலேயே லெஃப்ட் சைடு கொடைக்கானல் போகிறதுக்கு ஒரு பைபாஸ் கட் ஆகும். அதுக்கு முன்னாடி ஒரு சிப்ஸு கடை இருக்குது. நேந்திரம்பழம் சிப்ஸு போடுறாங்க, ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்க. அங்கேயே ரெடி பண்ணி நீங்கள் அந்த வழியாக கிராஸ் ஆனீங்கன்னா நீங்கள் அந்த ஃப்ரெஷ்ஷாக அந்த சிப்ஸ் வாங்கிட்டு போகலாம். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அங்கே போனீங்கன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கடைக்கு அப்புறம் தான் அந்த லெஃப்ட் சைடு கட்டிங் கொடைக்கானல் போகிற பைபாஸ் கட் ஆகும். இப்போ நீங்கள் இந்த பார்க்குறது தான் அந்த கொடைக்கானலுக்கு போகிற பைபாஸு. இந்த லெஃப்ட்டு நீங்கள் கட் ஆகிட்டிங்கன்னா நம்ம திருவா கொடைக்கானலுக்கு போய்க்கலாம். 68 கிலோமீட்டர் கொடைக்கானலுக்கு இங்கேருந்து. இப்போ நம்ம பார்க்குறது, நம்ம அந்த சண்முக நதி பாலத்தை ரீச் பண்ணிட்டோம். இந்த பாலத்தை கிராஸ் பண்ணி தான் லெஃப்ட்டு கட் பண்ணணும். ரைட் எடுத்துட்டால் நம்ம பாதை மாறிடுவோம். இந்த பாலம் தாண்டி ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ரோடு அந்த கட்டிங் வெண்டா பிரியும். அதில் நம்ம லெஃப்ட்டு எடுத்துடணும். லெஃப்ட்டில் போகிறப்போ உங்களுக்கு என்னென்ன லேண்ட்மார்க் வரும்னா, ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெய்க்காரப்பட்டின்னு ஒரு ஊர் வரும். அதுக்கப்புறம் அக்கம நாயக்கன் புதூர், கரடிக்குட்டம், வாடிப்பட்டி, அப்புறம் பாப்பம்பட்டி. இப்போ நம்ம பார்க்குறது நெய்க்காரப்பட்டி. சப்போஸ் நீங்கள் ரோடு மாறினாலும் இந்த ஊர் வரலை அப்படின்னா நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் ரோடு மாறிட்டோம்னு. அதுக்காக சொல்கிறேன். இப்போ நெய்க்காரப்பட்டி நம்ம கிராஸ் பண்ணிட்டோம். அதே போல் நம்ம பாப்பம்பட்டியில் அந்த பார்த்துக்கிட்டிங்கன்னா, அங்கே வந்து இன்னும் அந்த போர்டு சரியாக வைக்காமல் இருக்குது. அதனால் அதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லெஃப்ட் சைடு பார்க்குறதெல்லாம் அந்த கொடைக்கானல் மவுண்டெயின்ஸ் தான். செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரோடும் நல்லா நீட்டாக இருக்கும். நிறையா இடத்துல 2 சைடு மரத்தோடு இருக்கும், குழுன்னு இருக்கும். வெயில்லையும் அந்தளவுக்கு எங்களுக்கு வெயில் தெரியலை. நான் ட்ராவல் பண்ணப்போ நல்லா இருந்துச்சு. ஃபுல்லாக அந்த கொடைக்கானல் மலைகள் தான். இப்போ நம்ம பாப்பம்பட்டி ரீச் பண்ண போகிறோம். கரெக்டாக அந்த நயாரா பெட்ரோல் பங்க்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் லெஃப்ட்டு கட் ஆகணும். இந்த ரோடு கொஞ்சம் சரி பண்ணாமல் இருக்காங்க. சரி பண்ணால் போர்டு வச்சுருவாங்க. இந்த இடத்த மட்டும் கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாப்பம்பட்டி ஊருக்குள்ளே வந்துட்டோம். நீங்கள் பழனியில் வந்து பஸ்லேயும் வரலாம். டைமிங்க்கு பஸ் இருக்குது. அந்த டைமிங் மட்டும் ஃபாலோ பண்ணி நீங்கள் பஸ்லேயும் குதிரையாறு டேம் வரைக்கும் போகலாம். பஸ்ஸில் வரதுனால நீங்கள் வந்து பார்க்கலாம்.
அதே போல் அங்கே டேமில் வந்து உங்களுக்கு நெட்வொர்க் வந்து ஃபுல்லாக கிடைக்காது. சப்போஸ் நீங்கள் கால் பண்ணணும், எது மெசேஜ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முன்னாடியே அதெல்லாம் பண்ணிக்கோங்க. அங்கே உங்களுக்கு நெட்வொர்க் வந்து கம்மியாக தான் இருக்கும், கிடைக்காது. பாப்பம்பட்டி பஸ் ஸ்டாப் வந்தாச்சு. இங்கே வந்து நமக்கு கரெக்டாக ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம குதிரையாறு டேம் இருக்குது. இங்கே பார்த்துட்டிங்கன்னா நிறையா ஷூட்டிங்கெலாம் எடுத்திருக்காங்க. இப்போது ரீசெண்டாக நம்ம சொன்னோம்னா அந்த சமுத்திரக்கனி மூவிஸ் கூட அந்த ஒன்று எடுத்ததாக சொன்னாங்க. ஏலின்னு சொல்லிட்டு ஒரு படம், அந்த ஸ்பாட்டு தான் இப்போ நம்ம கிராஸ் பண்ணி போக போகிறது. அந்த ஏழை படம், சமுத்திரக்கனி படம், மணிகண்டன் 2 பேரும் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. நல்ல அருமையான பிளேஸு. அது இப்போ டாப் ஆகியில் அந்த மூவியில் உள்ள சீன்ஸை உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதுபோல் நிறையா ஷூட்டிங்ஸும் இங்கே எடுத்ததாக சொல்கிறாங்க. நிறைய தென்னந்தோப்பு இருந்துச்சு உள்ளே போகிற பாதையில். இங்கே நம்ம போக போக நம்ம அந்த மலையை ஒட்டி போவோம். போகிற வழியில் இந்த லாங்கில் தெரிகிறது ஒரு சின்ன கரடு. இதுக்கு வந்து நரிப்பாறைன்ட்டு இங்கே பேர் வச்சுருக்காங்க. இந்த ஏரியா பேரே நரிப்பாறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம போக போக கிட்ட நெருங்கிட்டே போவோம், மலையை ஒட்டி போயிடுவோம். இந்த இடம்லாம் பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே தண்ணி, ஒரே ஒரு வீடு மட்டும் அந்த கரடு மேலே, இங்கிட்டு ஒரு சின்ன கோயில், நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கே. நம்ம ஈவினிங் ஆகிடுச்சு நம்ம இங்கே வர்றதுக்கு. அவ்வளோ டைமிங் இருக்காது. நான் கொஞ்சம் லேட்டாக இங்கே உள்ளே வந்தேன், அதனால் ஈவினிங் ஆகிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் இயர்லியாக வந்தீங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நைட் டைமில் அந்த டேமில் லைட்டிங்கும் பண்ணுவாங்க. லைட் போட்டாங்கன்னா அந்த வியூஸ் பார்க்குறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். பார்ப்போம். ஃபுல்லாக மலைகளை ஒட்டியே நம்ம போவோம் ட்ராவல் பண்ணி. ஈவினிங் ஆகிட்டாலே நல்ல அந்த கூலிங் தெரியுது இந்த இடத்துலலாம். நம்ம ஹில்ஸில் போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி லைட்டாக அந்த கூலிங் இருக்குங்கலாம். இப்போ நம்ம டேமை நெருங்கி வந்துட்டோம். இதுதான் நம்ம சொன்ன அந்த குதிரையாறு டேமுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இப்போ நம்ம மேலே வந்தாச்சு. நல்ல சன்செட் ஆகிடுச்சு. அந்தளவுக்கு வெளிச்சம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து போடுறேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. லைட்டிங் போடுவாங்கன்னு பார்த்தேன். லைட்டிங் ஏதோ வேலையாக இருக்கிறதுனால லைட் எதுவும் போடலை. சரி பரவாயில்ல. நான் இதுக்கு முன்னாடி இங்கே டேமுக்கு வந்திருக்கிறேன். நான் அந்த கிளிப்பை உங்களுக்கு இதில் ஆட் பண்ணி போடுறேன். அதில் வியூஸ் பாருங்கள், செம்மையாக இருக்கும். அந்த டேம்லேருந்து லெஃப்ட் சைடு அந்த போகிற அந்த புல்வெளியிலே நம்ம நடந்து போனோம்னா அந்த ஃபால்ஸ் போகலான்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அதுக்கு அலோடு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. மேபி ஃப்யூச்சரில் அலோடு இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு அது கிளிப் எடுத்து போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்பவும் வேணும். தேங்க்யூ.